சாணூரா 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 இன்று காலை வழக்கம் போல் செய்தியுடன் சிறையிலிருந்து வர வேண்டிய பணிப்பெண் இன்னும் இங்கு வந்து சேரவில்லையே. ஏன் வரவில்லை? நமக்கு செய்தி கொண்டு வரும் நேரம் ஆகவில்லை. இதோ வந்து விடுவாள். இல்லை, அவள் வரமாட்டாள். நீ போய் அங்கு பார்த்து வா. போகாதிருந்தால் ஏமாற்றுவாள். சிறையில் இன்னும் பிள்ளை பிறக்காமல் இருக்குமா? பார்த்து வருகிறேன். சாணூரா நில். அங்கு போனால் நீ அந்த பாம்பு அங்கு இருக்கிறதா என்று பார். அதுதான் அன்று என் கண்களை கொத்த வந்து சற்ற நேரம் குருடாகி நின்றேனே அது. கவனமாக பார். அப்புறம் நானும் அங்கு போய் அதை பார்க்கிறேன். இந்த பிரசவத்தில் விஷ்ணு வருகிறானா இல்லையா என்று. செல்வாய், சீக்கிரம் செல்வாய். சென்று வந்து எனக்கு விருந்து செய்தி கொடு. போ. தங்கள் ஆணை. சுவாமி,